இன்றைக்கி என்ன மொபைல் பார்க்க போகிறோம்னா சாம்சங் S20 அல்ட்ரா. என்னென்னா நம்ம வந்து டிஸ்பிளே ஃபுல் டேமேஜாக இருக்குது. இப்போ நம்ம டிஸ்பிளேயும் இந்த பேக் டோரும் மாற்ற போகிறோம். இப்போ ஃபுல் செட்டையும் மாற்ற போகிறோம். அது எப்படி இருக்கிறதுன்னு நீங்கள் பாருங்கள். நம்மக்கிட்ட வந்த ஃபோனு, இந்த ஃபோனை வந்து நம்ம வந்து இப்படி ஆக்கியிருக்கோம். இதில் உள்ள எல்லாமே மாற்றியாச்சு. ஃபுல் செட்டையும் மாற்றிருக்கோம்.